ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குக் வித் விஜய். இன்றைக்கி நாங்கள் எப்பயுமே வீட்டில் ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த கஷாயம் ரெடி பண்ணி குடிக்கிறோம். இதுதான் இப்போதைக்கு கொஞ்சம் இந்த சளி, இருமல், ஜுரம், தலைவலி இல்லாமல் நம்ம ஹாஸ்பிட்டல் போகாமல் காப்பாற்றுது. இதில் நான் சேர்த்துக்கிறது வெத்தலை பார்த்திங்கன்னா நம்ம வயிறு கோளாறு நீங்கும், இருமல், சளி, ஆஸ்மா, மூச்சுக்கோளாறு இதெல்லாம் சரியாக போயிடும். மஞ்சத்தூள் நமக்கு நல்லாவே தெரியும், கிருமி நாசினி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது மஞ்சத்தூள். இதில் சுக்குன்னு ஆட் பண்ணிக்க. சுக்கு கடும் சளி, இந்த வாயு தொல்லை, இந்த நுரையீரலில் இருக்க சளியெல்லாம் அகற்றிவிடும். பெப்பர் இந்த சளி தான், அந்த நுரையீரலில் சளி செய்யாமல் நமக்கு காப்பாற்றும். ஜீரகம் நல்ல பசியை நல்லா நமக்கு தூண்டிவிடும். சீரகம்னாலே நம்ம உடம்புல அகம், நம்ம நல்ல உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது சீரகம். இப்போது இந்த தண்ணி, கிராம்பு ஏலக்காய் தண்ணியை பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த கஷாயத்துக்கு எப்படி ரெடி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நான் 4லேருந்து 5 பேருக்கு இந்த கஷாயம் பண்ணுறேன். அதனால் ஒரு நல்ல பெரிய டம்ளர் 4 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இந்த வெத்தலை பார்த்திங்கன்னா கம்மால் வெத்தலை, இது நல்ல காரமாக இருக்கும். இங்கே நம்மளோட செடியிலே இருக்கிறதுனால இதை நான் எடுத்து 2 வாஷ் பண்ணி நான் அலசி சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் வெத்தலை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் கற்பூரவள்ளி ஒரு 4-5 எடுத்து அதையும் நல்லா இது எல்லாமே நல்ல காரத்தன்மை உடையது. இந்த சளியெல்லாம் பார்த்திங்கன்னா குணப்படுத்தக்கூடியது. இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்கோங்க. இது சுக்குப்பொடி. நான் இதில் சுக்கு, மிளகு, சீரகம், சோம்பு, அதே மாதிரி ஏலக்காய் எல்லாமே சேர்த்து நம்ம லைட்டாக வறுத்துட்டு ஒரு பொடி இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் நான். ஏன்னா நான் டெய்லி குடிக்கிறதுனால இதை நாங்கள் பொடி பண்ணி வச்சுட்டேன் நான். அப்படி இல்லைனா கூட சாதாரண டைமில் கூட நான் சுக்கு காப்பி மாதிரி வெறும் தண்ணி கொதிக்க வச்சு நாட்டு சக்கரை சேர்த்து இதை குடிச்சிடுவேன். இது நல்லா கொஞ்சம் கொதித்து கொஞ்சமாக நல்லா கொஞ்சம் திக்காகிற அளவுக்கு, கொஞ்சம் சுண்டனா நல்லா திக்காகிற அளவுக்கு வரணும். இதோடு நான் கொஞ்சம் இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை இஞ்சியோட ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். பச்சை இஞ்சி சேர்க்கும் போது நமக்கு இந்த தொண்டைக்குள்ளெல்லாம் இந்த கரகரக்கு சளி எதனா இருந்தால் கூட நமக்கு சரியாயிடும். இதோடு நான் கொஞ்சமாக இந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சாதா கல் உப்பு இருந்தால் கூட சேர்த்துங்க, நான் இந்து உப்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா இது கொதிக்கணும். இதை எடுத்து நல்லா கொஞ்சம் ஆற வச்சுட்டு வெதுப்பாக குடிச்சு பாருங்கள். இந்த காலையில் வெறும் வயிற்றுலையும் சரி, இல்லை எப்போ டைம் கிடைக்குதோ நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் குடிச்சு பாருங்கள். ரொம்பவே உடம்புக்கு நமக்கு இந்த அடிக்கடிக்கு டாக்டர்கிட்ட போகிற தொல்லையே இருக்காது. இது நான் திட்டம் போன வருஷத்துலேருந்து இது நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். நல்லா பாருங்கள் கொதிச்சிருச்சு. நல்லா அந்த சாரெல்லாம் நமக்கு இறங்கியிருக்கும். நல்லா சுண்டி இருக்குது பாருங்கள். தண்ணி நம்ம ஊற்றின அளவோட கம்மியாக வரணும். இதை ஸ்டெயின் பண்ணி இது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இதில் அரை எலுமிச்சப்பழம் நம்ம புழிஞ்சிக்கலாம். நான் எலுமிச்சப்பழத்தில் உப்பு போட்டு அப்பப்போ குடிச்சிறதுனால இதில் எலுமிச்சப்பழம் சேர்க்கலை. ஏன்னா எலுமிச்சப்பழம் மஸ்ட்டு. இப்போ நான் இன்னொரு தண்ணி பார்த்திங்கன்னா கிராம்பு தண்ணி. இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ஆஸ்மா, நம்ம சுவாச குழாலெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது சின்ன ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட இந்த தண்ணி நான் ரெகுலராக குடிக்கிறேன். இது எப்படின்னா, நான் காலையிலையும் நைட்டும் ரெகுலராக இந்த தண்ணி குடிச்சிட்ருக்கேன். இந்த தண்ணி குடித்து பழகினவங்களுக்கு சாதா தண்ணி குடிக்கவே உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா ஏலக்காயிலையும் பார்த்திங்கன்னா நல்லா ரத்தத்தில் தான் சக்கரை அளவை நம்ம கட்டுப்படுத்தும். ஆஸ்மா, பல்வலி நல்லா இதில் இது ரெண்டுமே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் கிராம்பில். ஆனால் இந்த தண்ணி நான் எப்போயுமே பயன்படுத்துவேன். நான் ஜஸ்ட்டு கிட்டலில் போட்டுக்கிறேன். நல்லா கொதிக்க வச்சுருவேன். இந்த மாதிரி கொதிக்க வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா நமக்கு அப்படியே இந்த கலரே நமக்கு இந்த கிராம்போட தன்மை கலர் சேஞ்ச் ஆகி வரும். இது நான் கொஞ்சம் சுடவே குடிப்பேங்க. வெளிலலாம் போயிட்டு வேணால் இந்த தண்ணியை போட்டு கொதிக்க குடிச்சிடுறது. ஏன்னா டக்குன்னு தொடையில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குமோன்னு ஒரு பயத்தில். ஏன்னா நான் ஹாஸ்பிட்டல் ஃபீல்டில் வேலை பார்க்குறேன். தண்ணி இந்த மாதிரி வந்துடும். நல்லா இதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி ஒரு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சு குடிச்சிட்டே இருப்பேன். உங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து